ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எங்கே வந்திருக்கோன்னா ஒரு பட்டிமன்றத்துக்கு வந்திருக்கோம். நகைச்சுவை பட்டிமன்றம் முத்து சார் தான் ஹோஸ்ட் பண்ணுறாங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகே, நம்ம பட்டிமன்றத்துக்கு தான் உள்ளே போயிட்டு இருக்கோம். உண்மையிலேயே இதான் ஃபஸ்ட் டைமு பட்டிமன்றம். எல்லோரும் விஜய் டிவி எல்லோரும் வந்திருக்காங்க. உண்மையில் அவ்வளோ சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே உள்ளே போய் பார்ப்போம். டிஎஸ்கே, அருந்தாங்கி நிஷா, நடுவராக மதுரை முத்து, அண்ணன் பாரதி, குரேசி வந்திருக்காரு, அசாரு. உண்மையிலே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். பட்டிமன்றம் வந்து மேலே தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் பட்டிமன்றம் முடிஞ்சிட்டு இப்போ தான் முடிச்சுட்டு வெளியில் வரோம். இங்கே ஒரு யூடியூபரை பார்த்தோம். இதில் ஒரு யூடியூபரை நான் சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம். அவர்கிட்ட ஷேர் பண்ணி எல்லா விஷயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துட்டு எனக்கு. அவர் யூடியூப் சேனல் பேர் வந்து ஆதி தமிழ் ரிவ்யூ. எல்லோரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மையிலே எல்லாம் மூவிஸ் ரிவ்யூ எல்லாம் இதுவும் அப்லோட் பண்ணுவார். எல்லோரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மையிலே இந்த மறக்காமல் நீங்களும் வந்து பிரபு விளாக்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய விளாக்ஸ் வந்து கண்டினியூட்டியாக பண்ணிகிட்டே இருப்பார். அண்ட் இது வந்து அவர் ஸ்டார்டிங்னால கொஞ்சம் அப்படி இப்படி வீடியோஸ் இருக்கலாம். அப்படி நீங்கள் என்கரேஜ் பண்ணிட்டே இருங்க. எது உங்களுக்கு மைனஸாக தோணுதோ அதை கமெண்ட் பண்ணிருக்கீங்கள. அவர் வந்து அதை ப்ளஸ்ஸாக மாற்றிக்கிட்டு உங்கள் என்ஜாய் பண்ணி வச்சுட்டே இருப்பார் ஒவ்வொரு வீடியோஸ்லையும். தேங்க்யூ. இந்த பட்டிமன்றத்தை எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோ ஃபன்னாக இருக்குது. உண்மையிலேயே வந்ததில் ரொம்ப இந்த டே சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. 14ஆம் இந்த பட்டிமன்றம் ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்தியா கிளிக்ஸில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. நாங்கள் வீடியோ எடுக்க முடியல. அதனால் அஃபிஷியலாக வீடியோ போட முடியாது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு இது ஷேர் பண்ணுறேன். எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய். ஹலோ மக்களே, தம்பி பேர் பிரபு விளாக்ஸை வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வெறித்தனமான வீடியோஸ்லாம் போடுவார் கூடிய சீக்கிரம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். தேங்க்யூ.